வணக்கம். தலைவலின்னு சொல்லும்போது அது ஒரு கம்ப்ளைண்ட், அது டயக்னோசிஸ் கிடையாது. அப்போது தலைவலி அது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வரலாம், இல்லாட்டி அது சிம்பிள் காஸ் சொல்கிறேன், இல்லாட்டி பிரெயினில் கேன்சர் இருந்தாலும் வரலாம். ரொம்ப காஸ் இருக்குது. டைஃபாய்டு இருந்தால் வரலாம், அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரலாம், த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரலாம். அப்படி சொல்லப்போனால் ஒரு 200-300 காசஸ் வேணால் சொல்லலாம். இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்ட மெயினாக இரும்பல் ஜாஸ்தி இருந்தால் தலைவலி வர்றது, அதுக்கு பற்றி தான் பேச போகிறேன். இப்போது இரும்பல் தலைவலி வந்தால் ப்ரைமரி காஃப் ஹெட்டேக். அதில் 2 டைப் இருக்குது. ப்ரைமரி காஃப் ஹெட்டேக்குன்னும் செகண்டரி காஃப் ஹெட்டேக்குன்னு 2 டைப் இருக்குது. ப்ரைமரினா இந்த இரும்பல் என்ன காரணத்தால் வருதுன்னு தெரியாது, அதுக்கு ரீசன் தெரியாது. அதில் இருமும்போது சளி வராது, ட்ரை காஃபாக தான் இருக்கும். ஆனால் செகண்டரி காஃப் ஹெட்டேக்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு காஸ் இருக்கணும். என்ன காசுனால் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், மூக்குக்கு பின்னாடி இப்படி பஸ்ஸு கீழே போகுது, இரிட்டேட் செஞ்சு காஃப் வரலாம், இல்லாட்டி டான்சிலைட்டிஸாக இருக்கலாம், ஃபேரஞ்சைட்டிஸாக இருக்கலாம், அசிடிட்டி ஜாஸ்தி இருந்தால் வரலாம், ப்ரோங்கைட்டிஸ் வரலாம், ஸ்மோக்கிங் இன்டியூஸ்ட் காஃபாக இருக்கலாம், இல்லாட்டி செஸ்ட்டில் டியூபர்குலோசிஸாக இருந்தால் வரலாம். அப்படி நான் சொல்லிகிட்டே போகலாம் காசஸ். இதெல்லாம் செகண்டரி காசஸ். இந்த காணொலியில் நான் பேச போகிறது ப்ரைமரி காஃப் ஹெட்டேக். அப்படின்னா காசு தெரியாது, அது அந்த ஹெட்டேக் வந்தால் எப்படி மேனேஜ் பண்ணணும் பார்க்கலாம். அது இப்போது இதில் ப்ரைமரி காஃப் ஹெட்டேக்கில் 2 டைப் நான் சொல்லிட்டேன், ப்ரைமரியும் செகண்டரியும். ப்ரைமரினா ரீசன் தெரியாது, செகண்டரினா ஒரு லிஸ்ட்டிலே சொல்லலாம். நான் ஒரு 10-20 லிஸ்ட்டு டிசீஸஸ் சொல்லியிருக்கேன் இருக்கும். அது வந்தால் இப்படி இந்த மாதிரி காஃப் வரும். இப்போ தலைவலி வரும்போது, இந்த இருமும்போது ஏன் தலைவலி வருது? இருமும்போது என்ன ஆகும் தெரியுமா? பிரெயினை ஒரு பேக் மாதிரி ஒரு கவரிங் இருக்குது, அதில் தான் இருக்குது. அந்த பேகு கவரிங்கில் தண்ணி மாதிரி இருக்கும், அது செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம். அதில் தான் பிரெயின் மூளை ஃப்ளோட் செஞ்சிட்ருக்கும். இப்போது இருமும்போது உள்ள ப்ரெஷர் அதிகம் ஆயிரும். அந்த ப்ரெஷர் அதிகம் ஆகணுன்னு என்ன ஆகும்னா, செரிபெல்லம் சொல்லி ஒரு பிரெயினோட ஒரு பார்ட் இருக்குது. அந்த பாகத்தில் கொஞ்சம் இரிட்டேஷன் வரும். அந்த பாகத்தில் இரிட்டேஷன் வரும்போது இரும்பல் வரும். இதுதான் இரும்பல் இருந்தால் இப்படி தான் காஃப் வர்றது. அதுதான் அதோட மெக்கானிசம். இப்போது செகண்டரி காஃப் ஹெட்டேக்கோட ரீசன்ஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ ப்ரைமரி காஸ் ஹெட்டேக்கு எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னென்ன டெஸ்ட்டு செய்யணும்? இப்போ ப்ரைமரி காஸ் ஹெட்டேக்குனா ஒரு ரீசன் கிடையாதுன்னு நான் சொன்னேன். இப்போ முதல்ல ஏதாவது ரீசன் இருக்கா இல்லையான்னு இன்வெஸ்டிகேஷன் செஞ்சு அது ரூல் அவுட் செஞ்சால் தான் இது ப்ரைமரின்னு சொல்ல முடியும். அப்படி பார்த்தா ஒரு லாங் லிஸ்ட்டே இருக்குது. ஆனால் மெயினாக நான் என்ன லங் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். கம்ப்ளீட்டாக முதல்ல எக்ஸாமின் செய்வோம் பேஷண்ட்டுக்கு. எக்ஸாமினேஷன் செஞ்சதுக்கப்புறம் செஸ்ட் எக்ஸ்ரே எடுப்போம். அதில் ஏதாவது டவுட் இருந்தால் சிடி ஸ்கேன் எடுப்போம், சிடி செஸ்ட் எடுப்போம். அப்போ சின்ன ஹெட்டேக், ஒரு இரும்பல் வந்தாலும் ஹெட்டேக் அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் பிரெயினில் ஏதாவது ரீசன் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரெயின் அனியூரிசம் இல்லாட்டி பிரெயின் டியூமர்ஸ் ஏதாவது இருந்தால் 2-3 தடவை இரும்பல் செய்யும்போது ஹெட்டேக் பயங்கரமாக இருக்கும். அப்படி இருந்தால் பிரெயினில் எதுவும் ப்ராப்ளம் பார்க்குறதுக்கு எம்ஆர்ஐ இல்லாட்டி எம்ஆர்வி ஸ்கேன் பிரெயின் எடுக்கணும். இதுதான் சிம்பிள். இப்போ இன்வெஸ்டிகேஷன் மட்டும் சொல்ல போனால் ரொம்ப டீட்டெயிலாக போகலாம், ஆனால் மெயின் இன்வெஸ்டிகேஷன் மட்டும்தான் நான் சொல்கிறேன். இப்போ ப்ரைமரி காஸ் ஹெட்டேக்கோட ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ரீசன் கிடையாது, இந்த ஹெட்டேக் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ இரும்பல் கண்ட்ரோல் பண்ணால் தான் ஹெட்டேக் கண்ட்ரோல் ஆகும். இப்போ இரும்பல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காஃப் சப்ரசன்ஸ் கிடைக்கும், காஃப் எக்ஸ்பெக்டரன்ஸ் கிடைக்கும். இப்போ கடையில் போய் இருமல் கம்மியாகிறதுக்கு மருந்து கொடுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன இருக்கோ அதுதான் கொடுப்பாங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு சப்ரசன்ட் தான் வேணும், எக்ஸ்பெக்டரண்ட் வேண்டாம். இப்போ சப்ரசண்ட்டுக்கும் எக்ஸ்பெக்டரண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? எக்ஸ்பெக்டரண்ட்னா பேஷண்ட்டுக்கு அவங்க ப்ரீத் பண்ணும்போது லங்ஸுக்குள்ளே இந்த தண்ணியோட கொஞ்சம்
திக்னஸ் ஜாஸ்தியாக மியூக்கஸ் செக்ரீஷன் மாதிரி இருக்கும். அந்த மியூக்கஸ் செக்ரீஷன் இரிட்டேட் பண்ணும்போது தான் அந்த இருமல் வருது. அந்த மியூக்கஸ் செக்ரீஷன் திக்காக இருக்குது, அதை தின் பண்ணுறதுக்கு எக்ஸ்பெக்ட்ரண்ட் கொடுத்தா அது ரொம்ப தின்னாகி அது வெளியில் வந்துடும். அதுதான் எக்ஸ்பெக்ட்ரண்ட், வெளியில் வந்துடும். சப்ரஸன்னா அப்படி இல்லை, அது காஃபை கம்ப்ளீட்டாக சப்ரஸ் பண்ணும். இப்போ ப்ரைமரி காஃப் ஹெட்டேக்கில் நமக்கு எக்ஸ்பெக்ட்ரண்ட் வேண்டாம், காஃப் சப்ரஸன் தான் வேணும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஸ்டீம் இன்லேஷன், வெறும் தண்ணியில் ஸ்டீம் இன்லேஷன் எடுக்கிறான் வெந்நீரில், இல்லாட்டி அதில் துளசி லீவ்ஸ் க்ளீன் பண்ணி போட்டு 4-5 லீவ்ஸ் போடுங்க, அதில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா யூகாலிப்டஸ் லீவ்ஸ் இல்லாட்டி யூகாலிப்டஸ் ஆயில் போடலாம். இல்லாட்டி கொஞ்சம் டர்மரிக், ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் டர்மரிக் போட்டு செய்யலாம். இல்லாட்டி கார்வோல் ப்ளஸ்னு கிடைக்கும், அந்த கேப்சூலில் ஹாஃப் போட்டால் போதும், ஃபுல் போட வேண்டாம், டிபெண்ட்ஸ் அப்பான் த குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் யூர் டேக்கிங். அப்புறம் சினாரஸ் ப்ளஸ்னு கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் இரிட்டேஷன் இருந்தால் அந்த இரிட்டேஷன் கம்மி பண்ணும். கொஞ்சம் மியூக்கஸ் இருந்தால் அந்த மியூக்கஸ் கூட கொஞ்சம் லைட் ஆகும். அப்போது த்ரோட் ரொம்ப இரும்பும்போது த்ரோட் கூட எப்படியோ இருக்கும். அப்போ த்ரோட் கிளியர் பண்ணுறதுக்கு சலைன் காகிள், உப்பு தண்ணியில் கொஞ்சம் காகிள் பண்ணால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் மெயினாக என்ன சொல்கிறேன்னா, ப்ரைமரி காஃப் ஹெட்டேக்கில் இரும்பல் கம்மியானால் தான் தலைவலி கம்மியாகும். எப்போ எல்லாம் நீங்கள் இரும்புறீங்களோ, இரும்பல் வரப்போகுதுன்னு சொல்லும்போது கொஞ்சம் வெந்நீர் குடித்தா நல்லாயிருக்கும். அப்படி ஓரதோடையும் வரும்போது, காஃப் வரும்போது அந்த இரும்பக்கூடாது, ஆனால் அந்த டைமில் கொஞ்சம் வெந்நீர் குடிச்சிடணும், ஃப்ளாஸ்கில் ரெடியாக வச்சிடணும். அது கம்ப்ளீட்டாக அந்த காஃப் ஸ்டாப் பண்ணணும். அப்படி ஒரு 10-20 தடவை ஸ்டாப் பண்ணிவிட்டு அது தானாக குறைஞ்சிரும். அதே மாதிரி உங்கள் இம்யூனிட்டி எல்லாம் கொஞ்சம் பெட்டர் செய்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, ஒரிஜினல் ஹனி, கடையில் கிடைக்கிற பிராண்டட் ஹனி இல்லை, ஒரிஜினல் ஃபாரஸ்ட் ஹனி கிடச்சா 1/2 டீஸ்பூன் 2-3 நாளைக்கு ஒரு தடவை செய்யலாம். வேறு ஹோம் ரெமெடி என்னன்னா, கழுத்துக்கு கீழும் கொஞ்சம் சூத்தன் பண்ணுறதுக்கு இந்த கார்லிக்கு அதில் பிரேக் பண்ணி ஒரே ஒரு பீஸ் எடுத்து கடித்து அதோட ஜூஸ் அப்படியே நீங்கள் மெழுங்கிடணும். அது ஹோம் ரெமெடி, பார்ட்டி ரெமெடி. அப்படியும் செய்யலாம். ஸ்மோக்கிங் இருந்தால் ஸ்மோக்கிங் ஸ்டாப் பண்ணணும். பேசிவ் ஸ்மோக்கிங் கூட அவாய்ட் பண்ணுறது நல்லது. யாரும் ஸ்மோக் பண்ணால் பக்கத்தில் நிற்கக்கூடாது. ஏதாவது தெரிஞ்ச அலர்ஜென்ஸ் இருந்தால் அவாய்ட் பண்ணணும். ரொம்ப கோல்டு ட்ரிங்க்ஸ் ஒன்றும் எடுக்கக்கூடாது. ஏசி இருந்தால் ரொம்ப டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியில் போடக்கூடாது. 24-25 போட்டால் நல்லாயிருக்கும். எப்போவும் கை வாஷ் பண்ணி க்ளீனாக இருக்கணும், மூக்கில் தொட்டுகிட்டே இருக்கக்கூடாது. பேலன்ஸ் டயட், ஆயிலி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். சீஸு அந்த மாதிரி அவாய்ட் பண்ணணும். மார்க்கெட்டில் கிடைக்கிற மேகி அந்த டைப் எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆஸ்பிரின் கண்டெய்னிங் ஃப்ரூட்ஸ், அது கூகுளில் போட்டால் தெரிஞ்சிடும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அலர்ஜிக்காக இருந்தால் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் நினைப்பீங்க எல்லா ஃப்ரூட்ஸும் நல்லாயிருக்கும், அது சாப்பிட்டு பார்க்கலாம், இம்யூனிட்டி ஜாஸ்தி ஆகும்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, ஆஸ்பிரின் இருக்கிற ஃப்ரூட்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அலர்ஜிக்கும் ஆஸ்பிரினுக்கும் ஆகாது. அது அதனால கூட காஃப் வரலாம், அது ஒரு சப்ரஸ்ட் அலர்ஜியாக இருக்கலாம். அப்போ அது ஸ்டாப் பண்ணணும். அப்போது இதெல்லாம் வீட்டில் செய்கிற ரெமெடிஸ். இப்போ தலைவலி வரும்போது எந்த மெடிசன் பெஸ்ட்டு ஆக்ட் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இண்டோமெத்தாசின் நல்லாயிருக்கும். ஆனால் இண்டோமெத்தாசின்னு ப்ராங்கில் ஆஸ்மா, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்தால் எடுக்க முடியாது. அதே மாதிரி அசிடிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பிட முடியாது. அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருந்தாலும் இண்டோமெத்தாசின் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டோம். அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் எப்போதுமே நல்லது. இப்போது இதெல்லாம் ப்ரைமரி காஃப் ஹெட்டேக். இப்போ செகண்டரி காஃப் ஹெட்டேக்னால் அந்த இது என்ன செகண்டரி காஸோ அந்த செகண்டரி காஸு மாற்றினா தான் தலைவலி கம்மியாகும். இப்படி தான் ப்ரைமரி காஃப் ஹெட்டேக் நம்ம மேனேஜ் பண்ணுறது. வணக்கம்.